அதிகாலையில் இயேசுவுடன் எசேக்கியேல் 22:30. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். நம் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்குற ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், தேவ பிள்ளைகளே, நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிப்பீங்களா? நம் தேசத்துக்காக நீங்கள் ஜெபிக்கிற வீரர்களாய் மாறணும். ஆண்டவர் இரவெல்லாம் ஜெபித்தார். அவர் இரத்த வேர்வையுடனே ஜெபித்தார். அந்த ஜெபம் எதற்காக தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்டெடுக்கும்படியாய். இன்றைக்கு ஆண்டவரை அறியாத கோடிகள் உண்டு, லட்சங்கள் உண்டு. நம்ம தேசத்துக்காக நீங்கள் முழங்காலில் நிற்க தயாரா? அந்த மனுஷன் நீங்களா இருப்பீங்களா? இன்றைக்கு நீங்கள் அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் உங்கள் பகுதியில் ஆண்டவர் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தரே, தேசத்தை அழிக்காதபடிக்கு நான் ஜெபத்திலே முழங்காலில் நிற்க எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.